திருமணத்திற்கு தயாராகும் புதுப்பெண் போல் ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் தயாராகின்ற மேடைகள், அலங்காரங்கள் மின்ன அழகா, ஒப்பனைகள் என்னென்ன, இசை, நடனம், நாடகம், பட்டிமன்றம் என அணிகலன் 1000 பெற்றினும் கவிதைகள் தீண்டாத மேடை கத்தரி தாண்டாத கோடை. கவிதைகள் தீண்டாத மேடை மென்மடல் பூக்கா தோடை. கவிதைகள் தீண்டாத மேடை பூதல் காணாத வாடை. கவிகள் கேளாத செவிகள் மலர்கள் சூடாத கிளைகள். கவிகள் கேளாத செவிகள் மலர்கள் சூடாத கிளைகள். காதலை கூட்டவும் வயதினை குறைக்கவும் வல்லதாம் கவிதைகள். காதலை கூட்டவும் வயதினை குறைக்கவும் வல்லதாம் கவிதைகள். அவையோர் கவியோர், அவையோர் கவியோர். செம்மொழி கற்ற செருக்கினை பெறுக, செம்மொழி கற்ற செருக்கினை பெறுக. வெஞ்சனமற்ற சொற்சமர் புரிக, வெஞ்சனமற்ற சொற்சமர் புரிக. இதோ முத்தமிழால் முயங்கிட வந்துள்ளோர் மூவர் மயங்கிட காத்திருக்கிறோம் நாம். ஆளுங்கள் எங்களை கற்கண்டு சொற்கொண்டு, ஆளுங்கள் எங்களை கற்கண்டு சொற்கொண்டு. முதலில் காதல் பொய்யின் சாதல் என்ற தலைப்பில் செல்வகுமார். அனைவருக்கும் வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். அடுத்து வரும் 3 நிமிடங்களை உங்களுக்கு கவனக்கூர்மையை நான் அபகரித்துக் கொள்ள விளைகிறேன். அது நடந்தால் இந்த இடம் ஆனந்தமயமாகும் என நம்புகிறேன். அப்படியே நான் விளைகிறேன். காதல் போயின் சாதல், இது ஒரு எதிர்மறையான தலைப்பு தான். பலரது வாழ்க்கையில் காதல் சில மாற்றங்களை ஏற்படுத்தி இருக்கும். அப்படி ஒரு மாற்றத்தை நான் உங்களிடம் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். காதல் போயின் சாதல். அறியாத பருவத்தில் மலர்ந்த காதல், அறிந்த வயதிலும் தொடர்ந்த காதல். ஓரளவிற்கு தெளிவு 10 பருவத்தில் வருமா? எனக்கும் வந்தது இலவச இணைப்பாக காதலும். ஓரளவிற்கு தெளிவு 10 பருவத்தில் வருமா? எனக்கும் வந்தது இலவச இணைப்பாக காதலும். காதல் வளர்வதை தொடர விட்டு விட்டேன், தொலைந்து போகாமல் அதனுள் அடைக்கலமானேன். கற்பனை மலர்ந்தேன், கனவில் கரைந்தேன், காதலாகி கொடர்ந்து கர்வம் களைந்தேன். ஒப்பனை கொண்டேன், ஒய்யாரமாகி போனேன். நாணம் பூத்தேன், புன்னகை சிந்தினேன். கதிரவனை துரிதமாய் எழச் செய்தேன், நிலவை பற்றி படித்து விட்டேன். குருவிகளோடு கூடி மேய்ந்தேன், நானும் கண்டு நாட்டியம் இணைத்தேன். வான்மனையில் வாடி நின்றேன், கடும் தளலில் உயிர் குளிர்ந்தேன். நின்றும் நடந்தேன், நடந்தும் ஓடினேன். மெய்யின்பத்திற்கு மொத்தமாகி போனேன். தன்னிலை மறந்து ஒரு மாதிரியானேன். விளைவு அம்பலம் எய்தினேன். ஒன்று கூடினார்கள், குல நாசம் என்றார்கள். ஓயாமல் உரைத்தார்கள், குல கௌரவமே நின்றார்கள். வியப்பாகி போனேன், விந்தையாகி துடித்தேன். குரல் அடைத்து பிதுங்கினேன். விரோதம் கொண்டு விளக்கப்பட்டேன். எவ்வண்ணம் புலப்படுத்துவேன் என் இருப்பை? அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், கூடவே காதலும் என்றாகி போனேன் என்று. அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம், கூடவே காதலும் என்றாகி போனேன் என்று. தலையேறி நிலை மாறி படுகொழி வீழ்த்தும் காதல் என்பார்கள். தலையேறி நிலை மாறி படுகொழி வீழ்த்தும் காதல் என்றார்கள். நானோ பெரிதும் மாற்றம் கொள்ள ஆயத்தமானேன். ஆம், புத்தகத்திற்குள் புகுந்து கொண்டேன். முடிவில்லா புலமை அடைந்தேன். புத்தகத்திற்குள் புகுந்து கொண்டேன், முடிவில்லா புலமை அடைந்தேன். ஆழ்மதையை உள்ள அறைக்குள் அடக்கினேன். சிதறலிலே ஒருமுகம் பெற்றேன்.
ஆழ்மதியை உள்ளறைக்குள் அடக்கினேன், சிதறலில்லேன் ஒருமுகம் பெற்றேன். சமூக நீதி சமத்துவ கிழவரை நாடினேன், எல்லையில்லா துணிவை பெற்றேன். சமூக நீதி சமத்துவ கிழவரை நாடினேன், எல்லையில்லா துணிவை பெற்றேன். கல்வியும் காதலும் கண்களாகிக் கொண்டேன், பகுத்தறிவே வேதம் என பறையடித்தேன். கல்வியும் காதலும் கண்களாக்கிக் கொண்டேன், பகுத்தறிவே வேதம் என பறையடித்தேன். குலம் அறுத்து காதல் மனம் கொண்டேன், சிகரங்கள் தொட்டு விழுமியமானேன். குரல் அடித்து காதல் மனம் கொண்டேன், சிகரங்கள் தொட்டு விழுமியமானேன். காதல் கரம் பற்ற கல்வி கொண்டேன், இனி சாதல் ஒரு கோளை என்பேன். காதல் கரம் பற்ற கல்வி கொண்டேன், இனி சாதல் ஒரு கோளை என்பேன். சமூக நீதி கிழவன் சொன்னீங்களா? யார சொன்னீங்க? தந்தை பெரியார். தந்தை பெரியார். நன்றி. என்கிட்ட கேட்டாங்க, நான் கனெக்ட் பண்ணிட்டேன். நன்றி செல்வா, ரொம்ப நல்லா இருந்துச்சு தம்பி. நெஞ்சில் தாய்நாடு, நினைவில் அமெரிக்கா. தோழர் சுபா. அனைவருக்கும் வணக்கம். நெஞ்சில் தமிழ் மண், நிழலில் அமெரிக்கா. நெஞ்சில் தமிழ் மண், நிழலில் அமெரிக்கா. தலைப்பை தேர்ந்தெடுத்தேன் ஆர்வமாக, எண்ணங்கள் எல்லாம் கண்ணீராக, தாள்கள் எல்லாம் ஈரமாக. சில வரிகள் சமர்ப்பிக்கிறேன் கவிதையாக. தலைப்பை தேர்ந்தெடுத்தேன் ஆர்வமாக, எண்ணங்கள் எல்லாம் கண்ணீராக, தாள்கள் எல்லாம் ஈரமாக. சில வரிகள் சமர்ப்பிக்கிறேன் கவிதையாக. பிள்ளைகளின் எதிர்கால கனவுகளை கண்களில் சுமந்து, கண்ணீரால் பெற்றவளின் கால் அபிஷேகம் செய்து, பல கடல்கள் தாண்டி அமெரிக்க மண்ணில் கால் பதித்தேன் 2016. பிள்ளைகளின் எதிர்கால கனவுகளை கண்களில் சுமந்து, கண்ணீரால் பெற்றவளின் கால் அபிஷேகம் செய்து, பல கடல்கள் தாண்டி அமெரிக்க மண்ணில் கால் பதித்தேன் 2016. 2 வருடங்கள் ஓடிவிட்டன. 2 மாதங்கள் என்னை சுமந்தவளும் இறைவனடி சேர, ஈமச் சடங்கில் கலந்து கொள்ள முடியாமல் போனதை எண்ணி தவிக்கும் மனம் ஒருபுறம். 2 தடவை அவரை பார்த்து வந்தோமே என்று ஆறுதல் சொல்லும் ஒருபுறம். 2 வருடங்கள் ஓடிவிட்டன. 2 மாதங்கள் என்னை சுமந்தவளும் இறைவனடி சேர, ஈமச் சடங்கில் கலந்து கொள்ள முடியவில்லை என்று எண்ணி தவிக்கும் மனம் ஒருபுறம். அவரை 2 தடவை பார்த்து வந்தாயே என்று ஆறுதல் சொல்லும் ஒருபுறம். பாதி ராத்திரியில் தூக்கம் தொலைய, படுக்கையிலே வெறும் உடல் கிடக்க, தாய் மண்ணை நோக்கி உயிர் பறந்து செல்லும். தன் வாழ்வின் பாதையிலேயே குந்தியே தன் அன்னை என்றறிந்து வேதனையுற்ற கர்ணனின் மனம் போட, தெரிந்தே விட்டு வந்த தாய் மண்ணின் பிரிவில் மனம் தவிக்கும். பாதி ராத்திரியில் தூக்கம் தொலைய, படுக்கையிலே வெறும் உடல் கிடக்க, தாய் மண்ணை நோக்கி உயிர் பறந்து செல்லும். தன் வாழ்வின் பாதையிலேயே குந்தி அன்னை என்றறிந்து வேதனையுற்ற கர்ணனின் மனம் போல, தெரிந்தே விட்டு வந்த தாய் மண்ணின் பிரிவில் மனம் தவிக்கும். சொந்தம் பந்தம் பாலிய நண்பர்கள் பழகிய இடங்கள் கண்ணுக்குள்ளே வந்து போக, வெளிநீர் வடிந்தபடி தூக்கம் மீண்டும் ஆக்கிரமிக்கும். சொந்தம் பந்தம் பாலிய நண்பர்கள் பழகிய இடங்கள் கண்ணுக்குள் வந்து போக, வெளிநீர் வடிந்தபடி தூக்கம் மீண்டும் ஆக்கிரமிக்கும். இயந்திர வாழ்க்கையிலே இடையிடையே கைபேசியில் உறவுகளை தேடி உரையாடி மனமகிழும். இயந்திர வாழ்க்கையிலே இடையிடையே கைபேசியில் உறவுகளை தேடி உரையாடி மனமகிழும். பகட்டான வாழ்க்கை வாழ்ந்த போதும் உலகின் ஒரு பக்கம் என் உறவுகளும், மறுபக்கம் நானும் தனித்து போனதை போன்ற உணர்வு நிழலாய் என்னோடு தொடர்கிறது. பகட்டான வாழ்க்கை வாழ்ந்த போதும் உலகில் ஒரு பக்கம் என் உறவுகளும், மறுபக்கம் நானும் தனித்து போனது போன்ற உணர்வு நிழலாய் என்னோடு தொடர்கிறது. ஆனாலும் பந்தமே இல்லாமல் சொந்தமாய் ஒன்று கூடி, தாய்மொழியாம் தமிழ் மொழியின் பற்றினால் ஈழமும் தமிழ்நாடும் இணைந்து அமெரிக்க மண்ணில் ஒன்று கூடும் போது இதயம் இதமாகும். ஆனாலும் பந்தமே
பற்றினால் ஈழமும் தமிழ் நாடும் இணைந்து அமெரிக்க மண்ணில் ஒன்று கூடும்போது இதயம் இதமாகும். என் நெஞ்சு கூட்டுக்குள் அடக்கி வைத்த ஆதங்கங்களை உரைக்க வடிசமைத்த தமிழ் அமைப்புக்கு நன்றி கூறி என் தாய் மண்ணையும் வணங்கி தமிழ் மொழியையும் வணங்கி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். ரொம்ப நல்லா இருந்துச்சு சுபா, அருமையான கவிதை, நன்றி. அடுத்து தினேஷ், காதல் கோயில் சார். நான் பாட்டு கூட பாடியிருக்கேன், டான்ஸ் ஆடிருக்கேன், நாடகத்தில் நிறைய நடிச்சிருக்கேன், முதல் தடவையாக கவிதை எழுதினேன். எனக்கெல்லாம் என் உயிரினும் மேலான உடன்பிறப்புகளே அப்படின்னு சொல்லிட்டு கரகர குரலில் ஆரம்பிக்கிற கலைஞரோட தமிழ் தான் என்னோட முதல் காலம். அவருக்கு இந்த என்னுடைய முதல் கவிதையை சமர்ப்பிச்சுட்டு ஆரம்பிக்கிறேன். காதல் என்பது நீ பேச நினைப்பதை நான் பேசுவது மட்டுமல்ல. காதல் என்பது நீ பேச நினைப்பதை நான் பேசுவது மட்டுமல்ல. நீ சொல்லாமல் விட்டதை நான் கேட்டு கற்றுக்கொள்வதும். நீ சொல்லாமல் விட்டதை நான் கேட்டு கற்றுக்கொள்வதும். காதல் என்பது உன் கண்ணில் என்னை காண்பதில் மட்டுமல்ல, உன் கண்ணில் என்னை காண்பதில் மட்டுமில்லை, உன் களைப்பில், உன் மௌனத்தில், உன் ஒரு பரவாயில்லையில், உனது எனக்கு ஒன்றுமில்லையில் ஒளிந்திருக்கும் உன் கஷ்டத்தை கண்டுகொள்வதும். ஒளிந்திருக்கும் உன் கஷ்டத்தை கண்டுகொள்வதும். காதல் என்பது எப்போதும் ஒன்றாகவே இருப்பதில் மட்டுமில்லை. காதல் என்பது எப்போதும் ஒன்றாகவே இருப்பதில் மட்டுமில்லை, எதற்கோ தனிமை விரும்பும் உன்னை தொந்தரவு செய்யாமல் உனக்காய் இருப்பதும். எதற்கோ தனிமை விரும்பும் உன்னை தொந்தரவு செய்யாமல் உனக்காய் இருப்பதும். காதல் என்பது நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்பது மட்டுமல்ல, நீ இல்லாமல் என்னால் இருக்க முடியாது என்பது மட்டுமல்ல, இறுக்கத்தில் இருக்கும் உன்னிடம் நான் இருக்கிறேன் என்று சொல்வதும். இறுக்கத்தில் இருக்கும் உன்னிடம் நான் இருக்கிறேன் என்று சொல்வதும். காதல் என்பது சேர்ந்து நனைவதில் மட்டுமில்லை. காதல் என்பது சேர்ந்து நனைவதில் மட்டுமில்லை, மழை பெய்யுது கொடையை எடுக்காம வந்துட்டியே என்று கோபித்துக் கொள்வதும். மழை பெய்யுது கொடையை எடுக்காம வந்துட்டியே என்று கோபித்துக் கொள்வதும். காதல் என்பது இரு இதயம் ஒன்றாய் துடிப்பதில் மட்டுமில்லை. காதல் என்பது இரு இதயம் ஒன்றாய் துடிப்பதில் மட்டுமில்லை, சண்டை போட்டு தூங்கி காலையில் எழுந்ததும் காஃபி போட்டு தருவதும். சண்டை போட்டு தூங்கி காலையில் எழுந்ததும் காஃபி போட்டு தருவதும். காதல் என்பது நீதான் என் உலகம் என்பது மட்டுமல்ல. காதல் என்பது நீதான் என் உலகம் என்பது மட்டுமல்ல, நீ இல்லாமல் என் உலகம் இல்லை என்பதும். நீ இல்லாமல் என் உலகம் இல்லை என்பதும். காதல் ஒரு சிக்கி முக்கி நெருப்பு. காதல் ஒரு சிக்கி முக்கி நெருப்பு. காமத்தின் உரசல்களில் மட்டுமல்ல, சண்டைகளின் உரசல்களிலும் உயிரோடு இருப்பது. காமத்தின் உரசல்களில் மட்டுமல்ல, சண்டைகளின் உரசல்களிலும் உயிரோடு இருப்பது. நன்றி. நல்லா இருந்துச்சா? ஒரு வழியாக கவியரங்கம் கண்டது மேடை, ஒரு வழியாக கவியரங்கம் கண்டது மேடை. தமிழ் பருகி தாகம் தீர்த்திருக்கும். செய்யுள் இலக்கியம் மைஸ்பேஸ் ஆர்குட் என்றால், புது கவிதை FB ட்விட்டர் எனவும், ஹைக்கூ டிக்டாக் இன்ஸ்டா எனவும் கொள்ளலாம். கவிதை பருக பருக உவகை பெருகும் அகவை குறுகும். கவிதை பருக பருக உவகை பெருகும் அகவை குறுகும். 3 கவிதை, வெவ்வேறு கடை ஆனால் ஒரே உடை, தமிழ். 3 கவிதை, வெவ்வேறு கடை ஆனால் ஒரே உடை, தமிழ். ஆம், நடைதான் வேறு, விடையோ ஒன்று, தமிழ். தமிழ்தான் இன்று நம்மை இணைத்ததும் அனைத்ததும். தமிழ்தான் இன்று நம்மை இணைத்ததும் அனைத்ததும். அனைவருக்கும் நன்றி.